Hi friends, welcome to our channel Shifani Vlogs. நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கறீங்கன்னா என்னோட பேர் ஷிஃபானி. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படினு சொன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம வீட்ல வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான், டபுள் டோர் கிடையாது. ஆனா இதையே மெயின்टेन பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இத நான் எப்படி க்ளீனா வச்சுக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். குட்டி வீடியோ தான், பட் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். என்ன பண்றேன் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜோட கீழே வந்து ஒரு டோர் மேட் போட்டுக்கிறேன். அதிகமாக தண்ணி வேஸ்ட் ஆச்சுன்னா துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லா பொருட்களையும் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். பக்கத்தில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் மேலே இருக்க எல்லா பொருளையுமே எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்துலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரீசரில் மட்டும்தான் கொஞ்சமாக மீன் இருக்குது, அதாவது கணவன் சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் தான் இருக்குது. ஆனால் இது கோழிங்களுக்கு போடுறது, அதனால் மூடாமல் அப்படியே வச்சுருக்கேன். இப்போதைக்கு ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவேன். ஆனால் மோஸ்ட்லி அது நடக்காது. ஆனால் நீங்கள் வந்து எப்படியாவது ட்ரை பண்ணி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து லிக்விட் சோப் கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்மெல் வேண்டாம், லிக்விட் சோப்போட ஸ்மெல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக ஒரு ட்ராப் மாதிரி சேர்த்துட்டு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா இந்த ஸ்மெல் வந்து அதிகமாக வராது. ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து இதில் டிப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டாண்டெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த தண்ணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். எல்லா பக்கமுமே நல்லா தொடச்சிக்கிறேன். ஓரங்கள்லாம் நல்லா கவனம் செலுத்துங்க. அப்போ தான் ஓரங்களில் ஏதாவது அழுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வரும். அப்புறமா கதவு பக்கமும் எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். கேமரா வந்து நானே ஹேண்டில் பண்ணுறதுனால நான் வந்து எந்த பக்கம்லாம் துடைக்கிறேன் அப்படின்னு எது கவர் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. ஓரளவுக்கு நல்லா தான் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரிட்ஜோட கதவு பக்கம் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்லலாம் நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க, ஏன்னா அங்கே வந்து அதிகமாக அழுக்கு இருக்கும். அப்புறமா ஃப்ரிட்ஜோட மேல் பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். ஃப்ரீசரில் வந்து கதவு வந்து உடஞ்சிருச்சு, பட் மாட்டிக்கலாம். அதனால தான் இப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக அதை கலத்தி வச்சுட்டு ஃப்ரீசர் பக்கம் எல்லாமே நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டரில் வந்து லெமன் கலந்து அது கூட யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். கதவு பக்கம்லாம் நல்லா தொடச்சி விட்டுக்கிறேன். அடுத்ததாக ஃப்ரிட்ஜோட சைட்லையும் தொடச்சி விட்டுக்கோங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து சைடை கவர் பண்ண மாட்டாங்க. சைட்லையும் நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். அடுத்ததாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு அப்புறமா தொடச்சிட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜ் மேட் வாங்கியிருந்தேன். அது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட்ஸ் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இது வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துணியில் சாயம் போகும்ல, அந்த மாதிரி இதில் போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த செல்ஃபில் உள்ள அந்த லைன் மாதிரி கம்பி இருக்குல்ல, அந்த கம்பியோட இது வந்து அப்படியே அந்த மேட்லேயும் பதியுது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெளியில் இருக்க பொருட்கள்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளாடி. கதவு பக்கம் வைக்கிறதெல்லாம் கதவு பக்கம் வச்சாச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய பொருளையும் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்படி பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃப்ரீசர் கதவை எடுத்து மாட்டியாச்சு. நம்ம தேவைப்படும் போது கலத்தி வச்சுட்டு மாட்டணுன்ற நேரம் மாட்டிக்கலாம். பக்காவாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நான் அதிகமாக பாக்ஸஸ் தான் யூஸ் பண்ணுவேன், ஏன்னா வந்து நமக்கு வந்து நிறைய ஸ்பேஸஸ் கிடைக்கும். ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸஸ் அரேஞ்ச் பண்ணும்போது நிறைய ஸ்பேஸஸ் கிடைக்கும். வெஜிடபிள் பாக்ஸில் எதுவுமே வைக்கிறது இல்லை, இப்போதைக்கு இல்லை. ஒருவேளை தக்காளி மட்டும்தான் நான் போட்டு வைப்பேன். பட் இப்போது தக்காளி கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அதனால் ஒரு 2 தக்காளி இருக்கனால அந்த கூடையில் எடுத்து வச்சுருக்கேன். மற்றபடி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் அவ்வளோதான். ரொம்ப குட்டியான சிம்பிளான வீடியோ தான். நீங்கள் மெயின்டைன் பண்ணுற விதத்தில் தான் நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி நிறைய நாள் வர்றது அப்படின்றது இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரிட்ஜ் மேலேயும் வந்து இதுவுமே நம்ம வந்து மீஷோவில் வாங்கினது தான். டோர் மேட்டும் மீஷோவில் வாங்கினது தான். நம்ம வந்து மீஷோ ஷாப்பிங் ஹாலில் இந்த வீடியோ போட்டிருப்போம். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட ஷிஃபானி விலாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனோட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன்.